ஹாய் என் அன்பான கேண்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹோப் யூ ஹாப்பி அண்ட் ஹெல்தி. இப்போ நான் ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். மழை வேறு நல்லா பெய்யுதா? உங்களுக்கு கேட்குதா? லைட்டாக இறைச்சல் மாதிரி சத்தம் கேட்கும். இன்றைக்கி ஒரு ஒன் ஷாட் பார்த்து எல்லாத்தையும் அங்கே எனக்கு கேட்குது. ஓகே, திட்டாதுங்க. ஓகே, இங்கே 𝑗𝑢𝑁𝐺𝑢க்கு வெளிநாட்டு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் பாதியோடு இருக்குது. நீ இன்னும் புதுசாக ஒன் ஷாட் போடுற. கரெக்டு தான். எனக்கு இன்றைக்கி எதுவுமே போடக்கூடாதுன்னு தோணுச்சு. லைக் அப்படியே படுத்து தூங்கிடலாம். எல்லாருக்குமே மழை நேரத்தில் தூக்கம் தானே வரும். அதுமாரி தான் எனக்கும். ஸோ ஆனால் எனக்கு இல்லை, ஒரு நல்ல ஒரு மழையை அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் குட்டான ஒரு எஃப்எஃப் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. கண்டென்ட்டு நான் எதுவுமே க்ரியேட்டே பண்ணல. ஜஸ்ட் மழை கான்செப்டை வச்சு மட்டுமே இனிமேல் தான் நான் க்ரியேட்டாக பண்ணணும். சரி வாங்க, நம்ம இப்போது டைரெக்டாக அந்த ஒன் ஷாட்குள்ளே போகலாம். ஸோ நல்லா மழையை ஃபீல் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு இப்போது என்ன தாட் தெரியுமா வருது, என்ன பாட்டு தெரியுமா வருது? விருப்பம் பாதி தயக்கம் பாதி, கடலில் ஒரு கால் கரையில் ஒரு கால், அலைகள் அடித்தே கரையில் விழவா, துரும்பை பிடித்தே கரையில் எழவா, இதுவரை இது போலே இருமனம் கொண்டு தவித்ததில்லை, அதிலுமே எனக்காக திருமணம் வரை நினைத்ததில்லையோ. மழையின் சாரலில் நனைய தோணுது, நடுங்க தோன்றுது, பிழைகள் இன்று தெரிந்தும் கூட பிடித்து போனது புதையலானது. எனக்கு இந்த பாட்டு அப்படியே ஜஸ்ட் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு ஓடிட்டோம், அதனால தான் நான் இந்த பாட்டை பாடினேன். சரி ஓகே. மழை நேரத்தில் நீங்கள் என்ன பாட்டுக்கு வைபாவீங்க, இல்லை உங்களுக்கு என்ன பாட்டு தோணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க இந்த பாட்டை. வாங்க நம்ம டேரெக்டாக இப்போ 𝘸𝑪𝑗𝐺𝐲 ஒரு ஷாட் பார்த்தலாம். ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஒன் ஹவர் கூட எடுத்துக்காது. நான் டப் பண்ணுறேன். இப்போது டைமிங் பார்த்திங்கன்னா 4:45. எப்போ முடிக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் இந்த ஒன் ஷாட் கண்டிப்பாக சின்னதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம இது வரைக்கும் நான் நிறைய பேசிட்டா போதும். வாங்க நம்ம இப்போ டேரெக்டாக ஸ்டோரிக்குள் போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ டேரெக்டாக ஸ்டோரிக்குள் போகலாம். நீங்கள் காலேஜ் படிச்சிட்ருக்கீங்க, ஃபைனல் இயர். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்க்குறீங்க. மழை வருமா வராதா? நம்ம என்றைக்கு குடம் எடுத்து மழை வந்திருக்கு. சரி, குடம்லாம் எடுத்துகிட்டு ஆனால் மனசு சொல்லுதே மழை வரும்னு. பரவாயில்ல போ, அது என்ன அவ்வளோ வெயிட்டாக இருக்க போகுது, எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே மானத்தை ஒரு தடவை பார்த்துட்டு மழை வா அப்படிங்கிறீங்க. ஸோ சொன்னதுக்கப்புறம் அப்படியே குடுன்னு போயிட்டு குடை எடுத்துகிட்டு வரீங்க. உங்களோட குடை பார்த்திங்கன்னா ஒரு ஆலிவ் க்ரீன் கலர் குடை. ஸோ நீங்களுமே ட்ரெஸ் பார்த்திங்கன்னா லைக் ஆலிவ் க்ரீன் கலரில் தான் போட்டிருக்கீங்க, ஒயிட் கோம்போவில். நீங்கள் அப்படியே குடை எடுத்துகிட்டு போயிட்டு காலேஜ் படிக்கிறீங்க. காலேஜ் முடிஞ்சிருச்சு, கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. 4 மணி போல் உங்களுக்கு காலேஜ் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மழை பெய்யுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நீங்கள் ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க. பார்த்தா அவ்வளோ மழை கொட்டி தீட்டுது மழை. ஐயோ என்னது இது நம்பவே முடியல. நம்ம நினச்சது என்றைக்குமே நடக்காதே. இதனடா அது புதுசாக இருக்குது. என்ன மழையே, உங்ககிட்ட கேட்டதுக்கு கருணை மழையாது அப்படின்னு நீங்கள் மழையை பார்த்துட்டு கேட்டுட்டு பரவாயில்ல இன்றைக்கி குடை எடுத்துகிட்டு ஒரு வேளை பிரயோஜனமாக போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு குடையை அழகாக விரிக்கிறீங்க. ஸோ நீங்கள் ஆக்சுவலாக பஸ்ஸில் தான் போகணும், அவுட் பஸ். ஸோ பஸ்ஸில் ஏறிட்டீங்க. ஏறுற வரைக்குமே சரிமலை. அப்படியே லைக் நம்ம லைட்டாக பேண்ட்டை தூக்கிட்டு அப்படியே போவோம்ல, ஏன்னா சேரு சகதியில் நம்ம காலில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கீங்க. ஒரு வழியாக பஸ்ஸுலேயும் ஏறியாச்சு. அப்படியே அந்த விண்டோ சீட்டில் அப்படியே சபக்குன்னு உட்காந்துட்டு அப்படியே எல்லாருமே விண்டோ சாத்தியிருக்காங்க. ஏன்னா மழையோடு சேர்ந்து பனியும் அடிக்குது.
பனினா நீங்கள் அந்த ஸ்னோ அந்த மாதிரி நினைக்காதீங்க. லைக் ரொம்ப ஒரு மாதிரி பக்கத்தில் இருக்கிறது கூட தெரியாத அளவுக்கு பனி அப்படியே மூட்டமாக இருக்கும். அதுதான் பனி மூட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்படியே பனியாகவே இருந்துகிட்ருக்கு. லைக் ஜில் ஜில் ஜில்னு காத்துடிக்குது. நீங்கள் மட்டும் அதை அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் பக்கத்தில் ஒரு கிளவி உட்காந்துருக்கு. ஏம்மா ஜன்னலை தான் சாத்தேம்மா, சில்லு சில்லுன்னு காற்றடிக்குது, மழை வேற பெய்யுது, உன்னோட கையெல்லாம் நனைஞ்சு போட்டு பாரு, முதல்ல ஜன்னலை சாத்து அப்படிங்கிறாங்க. நீங்கள் பாட்டி உனக்கு வேணும்னா வேறு இடத்துல போய் உட்காரு, எல்லாருமே மூடியிருக்காங்க, எனக்கு திறந்துருக்கிறது தான் பிடிக்கும், அதனால தான் நான் திறந்து வச்சுருக்கேன். உனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நீ பக்கத்தில் வேறு எங்கேயாவது போய் உட்காரு, உன் நல்லது தான் சொன்னேன், நாளைக்கு சளி பிடிக்க போது பாரு எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தள்ளி உட்காந்துருச்சு. அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் மழை நீ வேறு, நீ அவங்க பேசலாம் கேட்காத, நீ எவ்வளோ அது கொட்டி தேய்க்கணுமோ தேய்த்துக்கோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அப்படியே ஜன்னலில் அந்த கம்பியில் இருக்கும்ல, ஸோ 1 2 3 அப்படி சொல்லி கம்பி இருக்கும், அதில் அப்படியே ட்ராப்லெட்ஸ் அப்படியே சொட்டி டபக்குன்னு உங்கள் கையில் அப்படியே விழுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே உங்கள் உள்ளங்கை அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்குறீங்க. கரெக்டாக அது எங்கே ஒரு ட்ராப் வருதோ அந்த இடத்துல கை வச்சுட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் கையில் லைட்டாக குளம் மாதிரியே இருக்குது, அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தண்ணி வச்சுட்டு அப்படியே டடக்குன்னு அப்படியே வெளில தள்ளுறீங்க. ஸோ இந்த மாதிரி க்ரேஸியாக பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு மழை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு தெரியல. ஒரு வழியாக உங்களோட பஸ் ஸ்டாப்பும், அதாவது உங்கள் வீட்டுக்கு போகிற அந்த பஸ் ஸ்டாப்பும் வந்துடுச்சு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை இறங்குறீங்க. ஏன்னா எவ்வளோ தண்ணி தேங்க நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள் காலில் வந்து லைக் முட்டிக்கு கொஞ்சம் கீழே வரைக்கும் பேண்ட் இருக்குது. நல்லா எல்லாத்தையும் அப்படியே தூக்கி வாரி வழிச்சிட்டு அப்படியே கை அப்படியே வச்சுட்டு கொடையோடு வச்சுட்டு அப்படியே அந்த தண்ணி தேங்கி இருக்குல்ல, ஸோ எந்தெந்த இடத்துலலாம் தண்ணி இல்லையோ அந்தந்த இடத்துலலாம் பொறுமையாக கால் வச்சு நவுந்து அப்படியே போயிட்டுருக்கீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் சிக்னல் ஆக்சுவலாக. ஸோ சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நிறைய நின்றுட்டுருக்கு. ஸோ மழை அப்படிங்கிறதாலே யாருமே ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணவே இல்லை, காரில் எதுலேயுமே சரி. ஸோ இங்கே மட்டும் அப்படியே கேஷுவலாக ஒருத்தவர் வந்து அப்படியே உட்காந்துருக்காரு காரில். அப்படியே பார்த்தா சைடில் உங்களை பார்க்குறாரு. யார் அது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்காரு. நீங்கள் அழகாக கையை வந்து அப்படியே லைட்டாக இப்படி வச்சுட்டு அப்படியே அழகாக போயிட்டுருக்கீங்க. லைக் குதிச்சு போவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, சரி பற்றக்கூடாது அந்த மாதிரி குதிச்சு அழகாக போயிட்டுருக்கீங்க. அவர் பொறுமையாக அப்படியே விண்டோவை அப்படியே இறக்கிட்டு அப்படியே பார்க்குறாரு. மழை வேற நல்லா பெய்யுது. அவர் அப்படியே குறுக்கி அப்படியே கண்ணை குறுக்கி அப்படியே பார்த்துட்ருக்காரு. இவ ஃபேஸ் தெரியலையே, கொடையை வச்சு மறைச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே பார்த்துட்ருக்காரு. சார் தண்ணி அடிக்குது அப்படின்னு சொல்கிறாரு டிரைவரு. இட்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேஸ் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்காரு. இங்கே சிக்னல் வேறு விழுந்திருக்கும். அவர் வந்து அந்த டிரைவர் வந்து வண்டி எடுக்கிறாரு. ஸ்டாப் பக்கத்தில் நிப்பாட்டிடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சார் ஆனால் மீட்டிங்க்கு இட்ஸ் ஓகே அப்படிங்கிறாரு. டக்குன்னு இறங்கிட்டார் அந்த மனுஷன். பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்கும், அப்படியே அந்த பில்டிங்கில் நிற்கிறாரு. அப்படியே இந்த ஒரு 5 ஸ்டெப்ஸ் தான் அந்த பில்டிங்கு, அதுக்கே அவரோட மண்டை லைட்டாக நனைஞ்சிருச்சு. அப்படியே தலையை தோட்டிட்டு உங்கள் ஃபேஸ் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆங்கிள்லேயும் மனுஷன் ட்ரை பண்ணி பார்க்குறா. பட் ஸ்டில் தெரியவே இல்லை. ஐயோ இதுக்கப்புறம் எங்கே இருக்குது தண்ணி இல்லாத இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே பார்க்குறீங்க. பார்த்தா ஏதோ இருக்குது, பில்டிங் இருக்குது, அப்படியே இதில் ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டக்குன்னு பில்டிங்கை ஏறிட்டு அப்படியே நீங்கள் நிமிர்ந்து பார்க்குறீங்க பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து குட்டியாக இப்போ எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்த்துருப்போம். ஃபாதராக நம்ம நிறையா பார்க்க மாட்டோம்ல. ஸோ அப்படியே நீங்கள் அந்த பில்டிங்கில் டக்குன்னு ஏறிட்டு அப்படியே நீங்கள் நிமிர்ந்து பார்க்குறீங்க, கொடையோடு சேர்த்து நிமிர்ந்து பார்க்குறீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்குது. லைக் எப்படி சொல்கிறதுன்னா க்ளோஸராக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அண்ணாந்து பார்த்துட்ருக்கீங்க. அது பார்த்தா அப்படியே தேவைதான். ஃபைனலி அவர் இவ்வளோ ஆங்கிளில் பார்த்ததுக்கு உங்களோட கிட்டக்க க்ளோஸராக பார்க்குறதுக்காக தான் என்னமோ இவ்வளோ நேரம் உங்கள் ஃபேஸே தெரியாமல் இருந்துச்சோ தெரில. அப்படியே ஒரு நிமிஷம் பார்க்குறாரு உங்களையே. நீங்கள் பார்த்துட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே திருப்பியும் அந்த பில்டிங்லேயே அப்படியே நடந்து போயிட்டே இருக்கீங்க. திருப்பி இறங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த ரோட்டில் இறங்கிட்டு அப்படியே எங்கே தண்ணி இல்லையோ அந்த இடத்துல அப்படியே பார்த்து அப்படியே தாவி குளிச்சுட்டே போயிட்டுருக்கீங்க. தேவங்க அப்படியே உங்களே பார்க்குறாரு. அவருக்கு என்னமுமே அதுலேருந்து வெளில வரவே இல்லை. லைக் டப்புன்னு அவர் பக்கத்தில் வந்து நின்னது தான் அப்படியே ஞாபகம் வருது. அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அப்படியே அந்த மலையை பார்க்குறாரு.
எனக்கு இந்த மழையே பிடிக்காது, ஆனால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் போலே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களே பார்க்குறாரு. ஏன்னா நீங்கள் சும்மா ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா கொடையை பிடிச்சிருக்கு, இன்னொன்று ஒரு கை அப்படியே வெளியில் நீட்டிட்டு கையை விட்டுட்டு அப்படியே கையில் உங்களுக்குலாம் அப்படியே மழை அப்படியே டப்ப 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 டப்பன்னு உங்கள் கையில் அப்படியே பட்டுட்ருக்கு. அந்த மாதிரி தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த மனுஷன் திருப்பியும் வந்து காரில் ஏறுறாரு. தலைலாம் நல்லா ஈரமாகிடுச்சு. இதனாலே நல்லா வலிச்சு சீவிட்டு இருந்த அந்த மனுஷன் அவரோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா லைக் கண்ணில் வந்து டொப்பு டொப்பு டொப்புன்னு விழும்ல, ஸோ அந்த மாதிரி குச்சி குச்சி குச்சா அப்படி நிற்குது ஃபோர்ஹெட்லலாம். அவர் அப்படியே பார்த்துட்டு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுங்க சார், மீட்டிங் பண்ணுங்க, சரி சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்படியே இவர் ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டுருக்காரு ஒரு வழியாக. அப்பாடா வீடு வந்துடுச்சு. நீங்கள் கத்துறது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கேட்கும்ப அந்த அளவு கொஞ்சம் விரக்தியில் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடகடன்னு உங்கள் வீட்டுக்கு போயிட்டு அந்த பேக் எல்லாத்தையுமே தூக்கி உள்ளே வச்சுட்டு குடுக்குன்னு மொட்டை மாடிக்கு போகிறீங்க. என்னப்பா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் வந்து அனதர சைடில் நின்றுட்டுருக்கார், ஆப்போசிட் சைடில் இருக்கார். ஸோ தட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மாடிக்கு போயிட்டு நல்லா தகதிமித்தோம்னு சொல்லிட்டு ஆடிட்டுருக்கீங்க. இதில் வேறு மழை சாங் வேறு, அம்மா அப்படியே மழைக்குன்னே ஒரு தனியார் ஒரு ஃபோல்ட்ரு போட்டு வச்சுருக்கீங்க போல். ஸோ மழையோட அந்த வைபான பாட்டு எல்லாமே வருது. மழையே மழையே தூரும் மழையே இது காதல் தானா, அந்த மாதிரி நிறைய தமிழ் சாங்ஸில் மழையெல்லாம் இருக்கும்ல. ஸோ அது எல்லா பாட்டுமே அப்படியே ஒன்று மாற்றி ஒன்றுன்னு அப்படியே எப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வைபாயிட்டே இருக்கீங்க. ஒரு வழியாக அப்படி அப்பா குளிருது அப்படியே சொல்லிட்டு குட்டுன்னு கீழே இருக்கீங்க. அவர் அப்படியே உங்களே பார்க்குற மேலே டான்ஸ் ஆடினதுலாம் தெரியாது, ஆனால் கையை மட்டும் ஆடினது மட்டும் தெரிஞ்சுது. டான்ஸ் ஆடுற போலியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே யோசிச்சுட்டே இருந்துகிட்ருக்காரு. ஒரு வேலையை கீழே அப்படியே நடுங்கிக்கிட்டே வரீங்க. வந்து உங்கள் அம்மா, என்ன வயானு இது லூஸு மாதிரி பண்ணிகிட்ருக்க, இந்த காலத்தில் வேற ஃபஸ்ட்டு மழை வேற, சளி பிடிச்சிக்காது, அறிவில்லையாடி உனக்கு, அதெல்லாம் பார்த்துக்கலாமா, சளி இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், மழை எப்போ வருதுன்னே தெரில, வரும்போது என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான், அதுக்குன்னு வீட்லேயே உட்கார சொல்கிறியா நீ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏதோ பண்ணி ஒளி, எனக்கு என்ன, நாளைக்கு காலேஜ் லீவு தான் போட போகிற, போ, இதுக்கு தானே பிளான் பண்ணுற அப்படிங்கிறாங்க. நீங்கள் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு மைண்டே ஸ்பாயில் பண்ணிச்சேன் அம்மா. இப்போது அப்படியே பெட்ரூமுக்கு போயிட்டு நீங்கள் அப்படியே தலையை அப்படியே தோட்டிகிட்டே ட்ரெஸ்ஸஸ்லாம் மாற்றிட்டீங்க, குளிச்சுட்டு அவர் அந்த மனுஷன் அந்த இடத்துல தான் நின்றுட்டுருக்கார். லைக் லிட்ரலி ½ an hour கிட்ட நின்றுட்டுருக்காரு. நீங்கள் வெளியே வந்துட்டு இந்த போர்ட்டிக்கோ இந்த பால்கனிலாம் இருக்கும்ல, ஸோ அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இந்த தலையை வந்து தோட்டிகிட்ருக்கீங்க, துண்டாச்சு தோட்டிகிட்ருக்கீங்க. அந்த மனுஷன் அப்படியே உங்களே பார்க்குறாரு. நீங்கள் அப்படியே தற்செயலாக அப்படியே திரும்புறீங்க, பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு கண் அப்படியே குறுக்கி வச்சுட்டு பார்க்குறீங்க. ஒரு எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களை பார்த்துட்டு அழகா கை அப்படியே வேவ் பண்ணுறாரு, ஹாய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாயை வந்து அப்படியே பார்க்குறீங்க. இது அந்த பையன் இல்லை, க்ளோஸராக பக்கத்தில் தடக்குன்னு தெரியாமல் நின்றுட்டேன்னா அந்த மனுஷன் தானே இவரே எங்கே நின்றுட்டுருக்காரு, அப்படி நம்மளுக்கு முன்னாடி யாராவது இருக்காங்களா என்ன அப்படி சொல்லி நீங்கள் திரும்பி பார்க்குறீங்க. பார்த்தா யாருமே இல்லை, ஒன்றே தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மட்டுமே ஹேண்டை வச்சு பின் பாயிண்ட் பண்ணி காட்டுறாரு. என்னையா அப்படிங்கிறீங்க. அப்படின்னு சொல்லிட்டு செய்கையில் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கையில் என்ன அப்படிங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்கீங்க. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சத்தமாகவே சொல்லிகிட்டு இருக்காரு மனுஷன். ஏன்கிட்டவா அப்படிங்கிறாரு. ஓகே வரேன் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் கொடையெல்லாம் எடுத்துகிட்டு வரல, இங்கே தானே பக்கத்தில் தானே பில்டிங்கில் தான் நின்றுட்டுருக்கான்னு சொல்லிட்டு குடுக்குன்னு இறங்கிட்டு அப்படியே டப்புன்னு திருப்பி இதே மாதிரி தான் கொஞ்சம் க்ளோஸராக போய் நின்றுட்டுருக்கீங்க. மழை வேறு பெய்யறதால எங்கே நிற்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ லேண்ட் ஆனதுக்கப்புறம் இப்படி நின்று பார்க்குறீங்க. அந்த மனுஷன் நல்லா ஹைட்டு வேறு. நீங்கள் சாரி சொல்லுங்கள், என்கிட்ட என்ன பேசணும், முன்ன பின்ன உங்களுக்கு எனக்கு தெரியுமா? தெரியாது, இப்போ தான் ஒரு 45 minutes முன்னாடி தான் நான் பார்த்தேன். ஓ சரி ஓகே, எதுக்கு என்ன பார்க்கணும், என்னது சொல்லுங்கள். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? புரியல. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன். யோசிச்சு முடிவு சொல்லு. சரியா? நாளைக்கு இதே டைமில் இதே இடத்துல வெயிட் பண்ணுறேன்.
பை த வே என்னை பற்றி நான் எதுவுமே சொல்லலைல்ல. என் பேர் 𝐾𝐚𝐲𝐬 அலைஸ் வி. நான் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கேன். மாத சேல்ரி இது. அம்மா அப்பாவுக்கு ஒரே பிள்ளை, அவ்வளோதான். நல்ல செட்டிலான ஃபேமிலியிலேருந்து வந்துட்டுருக்கேன். தட்ஸ் இட். எனக்கு இந்த ஸ்கூலில் காலேஜில் பண்ணுற லவ்லாம் பிடிக்காது. எனக்கு வேணுங்கிறது மெச்சூர் லவ். எனக்கு உன்னை பார்த்ததும் லைஃப்பில் அவங்க கூட ட்ராவல் பண்ண நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. அடுத்த செகண்டே சொல்லணும்னு தோணுச்சு. சொல்லிட்டேன். உன் முடிவை இந்த இடத்துல சொல்லு. நாளைக்கு நான் வெயிட் பண்ணுறேன். ஓகே, பாய். வெயிட் 1 minute. யுவர் நேம்? நான் ஏன் என் பேர் சொல்லும்? ஓகே சார், நீ நாளைக்கு சொல்லு. ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கேஷுவலாக போயிட்டாரு. ஸோ கார் அவருக்கு வருது. டக்குன்னு அந்த மனுஷன் ஏறி போயிட்டாரு. பாய் அப்படி சொல்லிட்டு காரில் ஏறிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வேவ் பண்ணுறாரு. உங்கள் கை தானாவே பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுது. சே அப்படின்னு சொல்லிட்டு கை அப்படியே நீங்கள் எடுத்துட்டீங்க. அந்த மனுஷன் லைட்டாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மைல் பண்ணுறாரு. நீங்கள் ஆன பேர் அறிஞ்ச மாதிரி இருக்கீங்க. வயனே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் உங்கள் அம்மாவுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அம்மா இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ஹேண்டை வச்சு வேவ் பண்ணுறாங்க. அங்கே என்னடி பண்ணுற, வா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் குடுகுடுன்னு திருப்பி ஓடிட்டு அந்த பில்டிங்கில் என்ன பண்ணிகிட்டு இருக்க? இங்கே தானே நம்ம வீடு இருக்கு, யோசி உள்ளவா, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சும்மா மழையில் நான் இந்த பாரு ஏதாவது கெட்டவாத வந்துட போகுது, போ இல்லை போ, தலையை காய்வு, ஈர தலையோடு இருக்காது போ அப்படி சொல்லிட்டு லொட்டுன்னு மண்டையில் அடிக்கிறாங்க. மண்டையில் அடிக்காதம்மா, தாயில்லாத பிள்ளை தான் மண்டையில் அடிப்பாங்க. இன்னுமாம்மா இதை நம்புறாச்சு வா அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. இப்போது அப்படியே நீங்கள் உங்கள் ரூமுக்கு போயிட்டு ஃபேன் அப்படியே ஃபுல் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு அப்படியே தலையை காய வச்சுட்ருக்கீங்க. இவ்வளோ நேரம் என்ன நடந்துச்சு? இது கனவா இல்லை நினவா? வந்தார், சொன்னார், போயிட்டாரு. என்ன யோசிக்க வச்சுட்டு போயிட்டாரு. என்ன சொல்கிறது நான்? சே, எனக்கு என்ன தெரியும் அந்த மனுஷன். அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கணும்னு எந்த வகையில் நம்ம நம்புறது? நான் எதுக்கு முதல்ல நான் நம்பணும்? பார்க்க ஹேண்ட்ஸமாக இருந்தானா மனசு உள்ள ஃபுல்லாக அழுக்காக தான் இருக்கும். நீ வேற வயன் கண்டதை போட்டு மனசை போட்டு பரட்டிகிட்டு இருக்காது. மூஞ்சில் அடித்த மாதிரி நாளைக்கு போகிறோம், நோன்னு சொல்கிறோம், வந்துட்டே இருக்கும். புரிஞ்சதில்ல? எஸ் யூ ஆர் ரைட். ஆமாம் யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனை நான் எப்படி ஓகே சொல்கிறது? வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனசை பக்குவப்படுத்திகிட்டே இருந்துகிட்ருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் அதே மாதிரி உங்களுக்கு எழுந்திரிக்கிறீங்க. டக்குன்னு அந்த மனுஷன் வெளில வந்து நிற்கிறான்னு சொல்லிட்டு டுபுக்குன்னு போய் பார்க்குறீங்க. அப்பா இல்லை, நல்ல வேலை. காலேஜ் உங்களுக்கு நேற்று நல்லா அடமழை அப்படிங்கிறதால இன்றைக்கி உங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அதனாலேயே நீங்கள் சும்மா அந்த டீ எடுத்துகிட்டு வரீங்க. மழையில் அப்படியே கையை வச்சுட்டு டீ அப்படி குடிக்கிறீங்க. உங்கள் அம்மா மழைக்கு ஏற்ற மாதிரி பஜ்ஜி போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படியே குடுன்னு போயிட்டு மழை பக்கத்தில் நின்றுட்டு பஜ்ஜி சாப்பிட்டுட்ருக்கீங்க. அந்த போகும்ல அந்த மாதிரி. இவட பைத்தியமாக இருப்பாளா என்ன? மழை என்ன இப்படி கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாவ சே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா ஒரு மாதிரி வினோதமாக உங்களை பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் மணி வந்து ஒரு 3:30 அந்த மாதிரி இருக்கும். பொறுமையாக நீங்கள் அப்படியே வெளில வந்துட்டு அப்படியே சும்மா மழை அப்படியே பார்க்குறீங்க. லைட்டாக மழை விட்டுருக்கு. லைட்டாக ஊசி மழைன்னு சொல்லுவாங்களே, லைட்டாக பெய்யும்ல, அந்த மாதிரி நீங்கள் பெஞ்சிட்ருக்கு. அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணு உங்களுக்கு சொருவுது. அப்படியே கண்ணை லைட்டாக மூடுறீங்க. டக்குன்னு ஒரு ஹாரன் சத்தம். அப்படியே எழுந்திரிச்சு பார்க்குறீங்க. வா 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 அப்படின்னு சொல்லிட்டு கை ஹேண்டு வச்சு சிக்னல் பண்ணுறாரு. வந்துட்டானா, டைம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்க. மணி 4:15 சம்திங் போல் ஆயிருக்கும். ஐயோயோ வந்துட்டான், இவனுக்கு மூஞ்சல் அடித்த மாதிரி எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன் பாரு அப்படி சொல்லிட்டு குட்டுன்னு இறங்கிட்டு அதுமாரி ரோடை க்ராஸ் பண்ணிட்டு அந்த பில்டிங்கில் பண்ணிட்டுருக்கீங்க. இன்றைக்கி பிளாக் கலர் ஷர்ட், ரொம்ப அழகாக இருக்கார். ஒரு நிமிஷம், நீ உன் முடிவை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும். என்னது? இது என்னோடய ஃபேவரட் ஷர்ட் தெரியுமா? ஏன் அது? இந்த ஷர்ட் நான் என்ன போட்டாலும் எனக்கு என்ன வேணுமோ அது கிடச்சிரும். இது லக்கி ஷர்ட்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி. ஓ அப்படியா? அதுக்கு என்ன இப்போ என்கிட்ட சொல்லு, என்ன பிரயோஜனம்? சரி, 9 சொல்லு. நீங்கள் அப்படியே அவரோட ஐஸை பார்க்குறீங்க. அவரோட கண்ணில் ஃபுல்லாக காதல் தெரியுது. சொல்லு. அது நானும் உங்களை லவ் பண்ணுறேன். இது அவருக்கே ஷாக்கு.
ஆ இல்லை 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 நான் சொல்ல வந்தது இது இல்லை, நிஜமா இல்லை. ஓ ஓ இல்லை நிஜமா இல்லை 𝐾𝐚𝐲, இல்லை நிஜமா கிடையாது. நான் சொல்ல வந்தது நோ, அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஆனால் உன்னே அறியாமல் நீ இந்த வார்த்தையை தானே ஓயன்னு சொன்ன. ஆமாம் ஆமாம் நான் தான் சொன்னேன், ஆனால் அது தெரியாமல் சொன்னது. இப்போ நான் தெரிஞ்சு சொல்கிறேன். நோ இருங்க ஒரு நிமிஷம். என் பேர் எப்படி ஓயன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்னால் கண்டுபிடிக்க முடியாது நினச்சிக்கிட்டியா? தெரியும். அதுதான் எப்படி? உன்னோட பயோடேட்டா சொல்லவா? பயோடேட்டா எங்கே சொல்லுங்க பார்க்கலாம். உன் பேர் வயன், உங்கள் அம்மா பேர் சாவித்ரி, அப்பா பேர் செல்வம், உனக்கு சிப்ளிங்ஸ் யாரும் கிடையாது, சிங்கிள் சைல்டு, காலேஜ் ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட். உனக்கு இது வரைக்கும் 3 பேர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, யாருக்குமே நீ இது வரைக்கும் அக்செப்ட் பண்ணதில்லை. இன்ஃபேக்ட் ஒரு ஜூனியர் கூட உனக்கு ஒரு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான், நீ தம்பின்னு சொல்லி அவங்கள முடிச்சு விட்டுட்ட. அதுக்கப்புறம் உனக்கு மழைனா ரொம்ப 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 பிடிக்கும், மழை எப்படா வரும்னு நீ நினச்சிட்ருப்ப, மழையோட உனக்கு அவ்வளோ பாண்டிங் இருக்குது. தென் உனக்கு பிடிச்ச கலர் எல்லோ. தென் வந்து உன்னோட லக்கி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 5. வேறு ஏதாவது உன்னோட ராசி நட்சத்திரம் அதுவுமே தெரியும். நீங்கள் ஆனும் கண்ணு சிமிச்சிட்டு பார்த்துட்ருக்கீங்க. அப்படியா? இவ்வளோ தெரியுமா? இதுக்கு மேலேயும் தெரியும். என்னது உங்ககிட்ட 165 ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அவ்வளோவா இருக்குது என்கிட்ட? அப்புறம் உன் ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்கிறார். போதும் நிறுத்துங்க. நான் ஒத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க? நோ தான். நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் நோ தான். ஆனால் நீ எஸ் சொன்னியே, அது கணக்கில் எடுக்க முடியாது. சாரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் எஸ் சொன்ன, ஆனால் நீ இப்போ நோ சொல்கிற. எனக்கு எவ்வளோ பழகி பாரு. உனக்கு அப்பவும் பிடிக்கலன்னா அப்போ நோ சொல்லு, ஒத்துக்கிறேன். டீல் ஓகே? உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஃபேராக கேம் விளாட்லாம். இது என்ன கேம்? இது லைஃப். ஓகே, ஃபேரான ஒரு லைஃப்பில் இருக்கலாம். ஓகே, எத்தனை நாள் டியூரேஷன்? ஜஸ்ட் 2 days இஸ் எனஃப் ஃபார் மீ. 2 நாளில் உங்களால் எனக்கு கவுத்துற முடியும்னு ஃபீல் பண்ணுறீங்களா அண்ணா? அந்தளவு நான் மொக்க பீஸா அண்ணா? அது உன் மேலே உள்ள கான்ஃபிடென்ஸ் இல்லை, என் மேலே உள்ள கான்ஃபிடென்ஸ். என்னால் இது முடியும்னு தோணுது, பண்ணுறேன், அவ்வளோதான். இதில் என்ன இருக்கும் ஏன்? பார்க்கலாம், 2 days தானே, இட்ஸ் ஓகே. ஆனால் நான் எந்த நேரத்துலையும் உங்கள் வீட்டில் வந்து நிற்பேன். அதுக்கு எல்லாத்துக்கும் ஓகேவா? என்ன நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க? அம்மா கிட்டலாம் எதுவுமே தெரியக்கூடாது சொல்லிவிட்டேன். நான் தான் சொல்கிறேன், நான் நோ சொல்கிறதுக்காக தான் இதை அக்செப்டே பண்ணுறேன். அப்போ நீங்கள் எங்கள் அம்மா கிட்டலாம் வந்து சொன்னீங்கன்னா அப்போ எப்படி நான் உங்களை ரிஜெக்ட் பண்ணுறது? இது வேறு மாதிரி. ஸோ டுமாரோ அண்ட் டே ஆஃப்டர் டுமாரோ கண்டிப்பாக லீவ் தான், எனக்கு தெரியும். ஸோ வெளில போவோம், ரெடியாக இருவேன். அம்மா கிட்ட என்ன சொல்கிறது? அது ஏன் விஷயம் இல்லை, உன் விஷயம். நீ தான் எப்படியா சொல்லி சமாளித்து வெளில வரணும். ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக போகிறாரு. என்ன மனுஷன் நீ அப்படின்னு நீங்கள் ஆன பாய பிறந்து பார்த்துட்ருக்கீங்க. ஜஸ்ட் 2 days தானே, அப்படின்னு என்னை கவுத்திர முடியுமா என்ன? பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்களுமே இருந்துகிட்ருக்கீங்க. ஸோ இப்போது அதே மாதிரி இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாருன்னா மார்னிங் 9 o'clock வந்துட்டாரு. ஸோ வந்ததுக்கப்புறம் ஹாரன் அடிக்கிறாரு. நீங்கள் துப்பு துப்புன்னு ஏதாவது உங்கள் வீட்டுக்கிட்டே ஏதாவது ஹாரன் அடிச்சாலும் துப்பு துப்புன்னு வரீங்க. என்னது அப்படிங்கிறீங்க? நான் தான் வெளில போகலாம் வா. கிளம்பல, ஒரு டெடிக்கேஷனே இல்லை உனக்கு. சீக்கிரம் 10 minutes தரேன், வா சீக்கிரம் வா. அம்மா கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மண்டையாட்டுறாரு. அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பிட்டே இருக்கீங்க. உங்கள் அம்மா எங்கடி போகிற? அம்மா ஃப்ரெண்டு வெளில கூப்பிட்டாம்மா, போயிட்டு வந்துடுறேம்மா. இந்த மழை இல்லையா, போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குடுன்னு கீழே அப்படியே வந்துட்டு காரில் அப்படியே ஏறி உட்காடுறீங்க. டிரைவர் இல்லை, நம்ம டேட் போகிறோம், அப்படியே டிரைவரை வச்சுக்கிட்டு
லைட்டாக ப்ரைவேட்டாக இருக்கணும்ல. ப்ளஸ் எந்த நேரத்தில் நான் உனக்கு கிஸ் பண்ணுவான்னு எனக்கே தெரியாது. அந்த நேரத்தில் டிரைவர் இருந்தால் ஹெசிடேட் ஆகாது. டேட் போகிறவங்க கிஸ் பண்ண மாட்டாங்களா? இல்லை, இது இது டேட் இல்லைல்ல, ஜஸ்ட் 2 days வெளில கூப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிட்டா தானே வெளில போனால் டேட்டு, அப்படி தானே? நீ என்ன ஒத்துக்கிட்ட ஆக்சுவலாக, ஆனால் நீ அதை ஒத்துக்க மாட்டுற. அதுக்காக தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் இது டேட். உன்னை பொறுத்த வரைக்கும் நீ என்ன வேணால் யோசிக்கோ, அது எனக்கு பிரச்சனை இல்லை. மழையில் எங்கே போவேங்க? நான் எங்கே வேணால் போவேன். இன்றைக்கி நான் எங்கே அழைச்சிட்டு போகிறேன்னா இங்கே எல்லாமே நீ வரணுமா? அப்படியே மழையில் உங்களை பீச்சுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. லைக் பீச்சை விரிச்சோடி இருக்கிற மாதிரி இருந்துகிட்ருக்கு. மழையில் பீச்சுக்கா? ஒரு கொடை தான் இருக்குது. ஆமாம், ஒரு கொடை தான், வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள் ஹேண்ட் அப்படியே பிடிக்கிறாரு. அவரோட ஹேண்ட் செம்ம பெருசாக இருக்குது. அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஹேண்டே பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே டக்குன்னு அந்த கொடையோட அந்த அப்படியே சுருக்குவாங்களே, ஸோ கொடையில் வந்து அப்படியே உங்களை நல்லா டைட்டாக வச்சு அணைச்சிட்டு அந்த மனுஷன் அப்படியே உங்கள் ஷோல்டரில் ஹேண்ட் வச்சுருக்காரு. ஸோ மழையில் ஃபுல்லாகவே நனையாத மாதிரி ரவுண்ட் அப் பண்ணுற மாதிரி அந்த மனுஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் அப்படியே லைக் அ பேபி மாதிரி க்யூட்டாக குது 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 வந்துட்டுருக்கீங்க. அவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் உங்களோட 2 ஸ்டெப்பு அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. நீங்கள் அப்படியே அவர் என்னன்னா இந்த பையன்கிட்ட எவ்வளோ க்ளோஸாக. ஓ மை காட். ஆமாம், உங்கள் வயசு என்ன? என் வயசா? ஏன் தெரிஞ்சுக்கிட்டே என்ன பண்ண போகிறேன்? சரி கெஸ் பண்ணு, என் வயசு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவரை பார்க்குறீங்க. அப்படின்னு சொல்லிட்டு செய்கையில் பண்ணுறாரு. ஆத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு கீழே குஞ்சிட்டிங்க. கெஸ் பண்ணிட்டியா? ஒரு ஒரு 26. ஆமாம், அதுதான் என் வயசு. பரவாயில்லையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே. ஏன் இவ்வளோ பச்சை பாய் பேசுகிறீங்க? எனக்கு நல்லா தெரியுது, நான் கண்டிப்பாக தப்பாக தான் சொல்லியிருப்பேன். எங்கே உங்கள் ஐடி கார்டு கொடுங்க. அதெல்லாம் தப்பு. நான் உன்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் கேட்டேன்னா நீ என்ன, நீங்கள் உன் பேரை சொல்லவே இல்லை. உன் பேர் என்னன்னு கேட்டால் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். அதுக்குன்னு ஒன்று நான் ஃபோர்ஸ் பண்ணேன்னா இல்லைல்ல. அதே மாதிரி உனக்கு திறமை தான், நீ கண்டுபிடிச்சிக்கோ. இதெல்லாம் சுத்த போங்கு. அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபேராக தான் போய் விளாட்றேன். நான் எதுவும் ஃபோர்ஜர்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அப்படியே பீச்சுக்கு போகிறாரு. ஸோ கடல் அலையில் போய் நிறுத்துறாரு. ஸோ நீங்களுமே அந்த கடலோட சேர்த்து மழையை வந்து ரசிச்சிட்ருக்கீங்க. கடல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக அப்படியே சீருன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வேவ்ஸஸ்லாம் வந்துட்டுருக்கு. நீங்கள் அப்படியே மழை அப்படின்னு அடிச்சுட்டு நீயும் அடிச்சுட்டு கொடையை அப்படியே விட்டு எறிஞ்சிட்டீங்க. ஸோ எனக்கு மழை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நனைஞ்சிட்டாரு மனுஷன். அப்படியே உங்களே தான் பார்த்துட்ருக்காரு. என்ன அது பார்க்க, ஐயோ கடல், அப்பா நான் நனைஞ்சிட்டேன், தண்ணி தெரிச்சிருச்சு என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நியூஸ் எடுத்து நீ நினச்சிட்டோங்க. உங்களுக்காவது பரவாயில்ல, பேண்ட்டு பாதி வரைக்கும் தான், எனக்கு பாருங்க டாப் ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இட்ஸ் ஓகே, காரில் ட்ரெஸ்ஸும் உனக்கு வாங்கி வச்சுருக்கேன், போட்டுக்கோ. ஆமாம், மழையில் டேட்டுக்கு போகிறவங்க எப்படி இருந்தாலும் ஸ்பேருக்கு எல்லாமே வாங்கி வச்சுக்கிறது வழக்கம் தானே. அப்படியா? உனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஒத்துக்குமா? ஒத்துக்குமே. அடுத்து நீங்கள் சொல்கிறீங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மனுஷன் எங்கேருந்தோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் கண்டுபிடிச்சிருப்பாரு. குடுன்னு ஓடி போயிட்டு நீங்களுமே அவருமே சேர்ந்து 2 பேருமே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்ருக்கீங்க. மழையில் அப்படியே கரையுது அந்த ஐஸ்கிரீம். அந்த மாதிரி ஒன் ஆஃப் த பெஸ்ட் டே எவர் அப்படின்னு நீங்கள் அவரை அப்படியே சொல்கிறீங்க. எனக்குமே அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லிகிட்ருக்காரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரொம்ப குளிருது, ட்ரெஸ்ஸுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. டிக்கியில் இருக்குது, இதோ எடுத்து தரேன். அந்த மனுஷன் அப்படியே எடுத்து உங்களுக்கு கொடுக்குறாரு. தேங்க்யூ. எங்கே ட்ரெஸ் மாற்றுறது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்கீங்க. கார்க்குள்ளே மாற்றிக்கோ. கார்க்குள்ளையா? தெரியுமே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் தெரியாது, இங்கே அவ்வளோவா யாரும் வரமாட்டாங்க. வரவங்க வரமாட்டாங்கங்கிறத தாண்டி நீங்கள் இருக்கீங்களே,
அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. சாரி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே நீங்கள் போகிறீங்க. ஸோ காரில் போயிட்டு லைட்டாக மறைஞ்சிருந்த மாதிரி அப்படியே ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. என்ன இது இன்னொருலாம் இருக்குது. அப்படியே நீங்கள் அந்த உங்களோட அந்த பாடி அதுக்கப்புறம் அதில் பேண்டீஸ்லாம் இருக்குது எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து பார்க்குறீங்க. லைக் லிட்ரலி உங்கள் சைஸும் அதோட சைஸும் அக்யூரேட்டாக ஒன்று. அப்படின்னு சொல்லிட்டு வெளில நின்றுட்டுருக்க அந்த மனுஷனை பார்த்துட்ருக்கீங்க. அவர் வேறு சைடில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காரு. இப்படிடா மனுஷா நீயா, ஒரு வேளை இதுவுமே பயோடேட்டாவில் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டே எல்லாத்தையும் நீங்கள் மாற்றியாச்சு. இப்போ அந்த மனுஷன்ட்ட கதவை நாக் பண்ணிட்டு நீங்கள் மாற்றிக்கோங்க, இட்ஸ் ஓகே, எனக்கு ஒன்றும் உங்களுக்கு சளி பிடிக்காதா, மாற்றிக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் போயிட்டு அதே மாதிரி அவர் என்ன இடத்துல அதே மாதிரி நின்றுட்டுருக்கீங்க. அவருமே வித்தின் ஒரு 2 minutes மாற்றிட்டு வந்திருப்பார். ஸோ இப்போ அவர் கார் ட்ரைவ் பண்ணுறாரு, நீங்கள் அவர் கூட பக்கத்தில் உட்காந்துட்ருக்கீங்க. ஸோ உட்காந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துகிட்ருக்கு. லைட்டாக அப்படியே விண்டோ மட்டும் இறக்கியிருக்கீங்க, லைட்டாக மட்டும் சாரல் அடிச்சுட்டே இருக்குது. இப்போ அதுவே உங்கள்கிட்ட ஒன்று நான் கேட்கணும். என்னது? அது என்னோடய சைஸ்லாம் இப்படி கரெக்டாக இருக்குது, பயோடேட்டாவில் வந்துச்சா? நேற்று தான் உன்னை ஃபுல்லாக பார்த்தேனே. ஃபுல்லாக பார்த்தீங்களா அப்படி சொல்லிட்டு கையை கிறிஸ்காஸ் பண்ணி உங்கள் செஸ்ட்டுக்கிட்ட வைக்கிறீங்க. நான் அதை மெயின் பண்ணல. நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணும் போது என் கண்ணுக்கு முன்னாடி நீ நேராக நின்றுட்டு இருந்தால, அந்த ஃபுல்லாக பார்த்ததை சொன்னேன். ஐ கெஸ்ட் இட் இதாக இருக்கும்னு. தட்ஸ் ஆல். நீங்கள் மலைச்சி போய் நின்றுட்டுருக்கீங்க. சைஸ் கரெக்டு தானே? ஆமாம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அப்படியே கார் ட்ரைவ் பண்ணுறாரு. ஸோ பாட்டுமே உங்களோட ப்ளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதே ப்ளேலிஸ்ட் அதுலேயுமே கேட்குது. நீங்கள் அப்படியே அவரை பார்த்துட்டு எப்படி என் ப்ளேலிஸ்ட் கூடயா உங்களுக்கு தெரிஞ்சது? என்ன ஏஜென்சி வச்சுருக்கீங்க? இந்த அளவு ரொம்ப ஆப்டாக உட்காருது. எனக்கும் சொன்னீங்கன்னா உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் அந்த ஏஜென்சி யூஸ் பண்ணிப்பேனே அப்படின்னு அவர் சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை. சரி, வேறு எங்கே போகலாம்? உனக்கு ஏதாவது இந்த மழை நேரத்தில் எங்கேயாவது தோணுதா வெளில போகணுன்னு? அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க. வயன் டக்குன்னு எதாக இருந்தாலும் சொல்லு. நீ யோசிக்கிறது எனக்கு வேறு என்னமோ பண்ணணும்னு தோணுது. என்ன பண்ணணும்னு தோணுது உங்களுக்கு? பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே ஜம்பில் அப்படியே அந்த மனுஷன் ஜம்ப் பண்ணிவிட்டு உங்களோட அந்த இது இருக்கும், சீக்ஸ் இருக்கும், அது அப்படியே ஒரு ஹேண்டில் ஹோல்ட் பண்ணுறாரு. காது உங்கள் சீக்ஸு லைக் லிப்ஸ் வரைக்குமே அவரோட ஹேண்ட் அப்படியே வருது. லைக் அவ்வளோ பெருசாக இருக்குது அவரோட ஹேண்டு. அப்படியே வந்துட்டு அப்படியே உங்களுக்கு கிஸ் பண்ணுறா பாருங்கள். நீங்கள் அப்படியே ஒரு நிமிஷம் உங்களே அறியாமல் நீங்கள் கண்ணை மூடியிருப்பீங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ஃபீல் டப்புன்னு அப்படியே தலையை விட்டுட்டீங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் தான் சொன்னேனே யோசிக்காத வயன், எனக்கு வேறு யோசனை வருதுன்னு. நீ தான் பெருசாக எடுத்துக்கல, பண்ணிடலான்னு சொன்னேன், அதான் பண்ணிட்டேன். உங்ககிட்ட கேட்டுட்டு தான் பண்ணேன். நீங்கள் என்ன கேட்டீங்க? நம்ம மொத்தம் கொடுக்குறோன்னா கேட்டீங்க. நீங்கள் சும்மா சொல்லக்கூடாது. வண்டி ஓட்டுங்க. ஏன் வயன் பிடிக்கலையா? வண்டி ஓட்டுங்க. ஆமாம். இல்லைன்னா நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. நான் எப்போ சொல்லணும் அப்போ தான் நீ வீட்டுக்கு போக முடியும். இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இல்லையே, இது நார்மல் தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே சும்மாவே அந்த மனுஷன் ரைடு அழைச்சிட்டு போகிறாரு. ஸோ அழைச்சிட்டு போயிட்டு இப்போ ஒரு டவர் இருக்குது. டவருங்கிறதோட லைட் ஹவுஸ் மாதிரி. ஸோ லைட் ஹவுஸில் ஏற சொல்கிறாரு. ஸோ ஏறுறீங்க 2 பேருமே. ரொம்ப பெரிய லைட் ஹவுஸாக இருக்குது. உங்களுக்கு மூச்சு திணற ஆரம்பிக்குது. என்னால் இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. முடியும் வா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்னால் முடியாது, நிஜமாக முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அப்படியே டக்குன்னு அவங்கள அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டாரு. விடுங்க, எதுக்கு? இல்லை வேண்டாம், நானே நடந்து வந்துடுறேன். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை தான். நீங்கள் டப்புன்னு கப்பச்சிப்புன்னு வாய மூடிட்டீங்க. இப்போ அந்த மனுஷன் தான் உங்களை தூக்கிட்டு போகிறாரு. அவருக்குமே நல்லா இறக்கிது. இப்போ 2 பேருமே அந்த லைட் ஹவுஸ் கிட்ட நின்றுட்டுருக்கீங்க.
அங்கே என்ன பார்க்கும்போது இந்த இந்த வீடெல்லாம் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தெரியுது. அப்படியே நீங்கள் ஜஸ்ட் வா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்துகிட்ருக்கீங்க. அதை அவரோட சேர்ந்து ஃபீல் பண்ணும்போது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. பரவாயில்ல, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் செய்கிறாருல, பார்க்கவே நல்லாயிருக்கு, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜாலியாக அப்படியே ரொம்ப நல்லா இப்போ அவர்கிட்ட வந்து லைக் கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போது ஒரு வழியாக மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 சம்திங் இருந்துகிட்ருக்கோம். நான் வீட்டுக்கு போகணுமே, அம்மா தேடுவாங்க. சரி ஓகே, நாளைக்கு மறைக்காமல் கரெக்டாக 9 மணிக்கு ரெடியாக இருக்கணும். ஓகே, சரி ஓகே, பாய். பாய். இப்போது நீங்கள் அப்படியே பொறுமையாக உங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கீங்க. உங்கள் அம்மா, என்னடி ஃப்ரெண்டோட ஜாலியாக போனியா, எங்கெங்கே போனேன்? நான் வந்து இது லைட் ஹவுஸ் போனேம்மா, அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் சும்மா அவள் வீட்டில் உட்காந்துருந்தேன். ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா? அம்மா எனக்கு ஒன்றும் ஆகாதும்மா, நீ வரம்மா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ ஏதோ பண்ணு கழுத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. அடுத்த நாளுக்கு நான் என்னத்த ரீசனை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி மார்னிங்கும் ஆகிடுச்சு. நீங்கள் கிளம்பி முடிச்சுட்டு உங்கள் அம்மா கிட்ட, அம்மா சஞ்சனா இருக்கால, அவளோட பர்த்டேவாம்மா, நான் போயிட்டு வரேன். சஞ்சனாவுக்கு பர்த்டேவா? ஆமாம்மா, என்னமோ கொஞ்சம் கிராண்டாக பண்ணுறாங்களாம், அதனால் எல்லா கேர்ள்ஸையும் கூப்பிட்ருக்காம்மா. முன்னாடியே எல்லாருமே அவங்க வீட்டில் தான் சாப்பிட்ணும், எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே வேறு கால் பண்ணிகிட்டே இருக்காங்கம்மா, நான் போயிட்டு வரேன். நானும் விஷஸ் பண்ண தான் சொல்லிட்டுடி. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது, அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருந்துகிட்ருக்கு. இதோட இன்றைக்கோட முடிஞ்சிருச்சுல்ல, நான் அதை பின்ன நம்ம எதுக்கு போய் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவங்க அந்த மாதிரி வெயிட் பண்ணுறாரு கீழே. நீங்கள் குடுக்குடுன்னு காரைக்கு உள்ளே போயிட்டு, அப்பாடா எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எங்கள் தேவன் உங்களை பார்த்து சிரிச்சிட்டேன், போகலாமா அப்படிங்கிறாரு. போகலாம். வயன், இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப பார்க்க அழகாக இருக்கு அப்படிங்கிறாரு. தேங்க்யூ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இப்போது அவர் வண்டி அப்படியே ஓட்டிகிட்ருக்காரு. கியர் போட்டுட்டு டக்குன்னு அவரோட ஹேண்டை டக்குன்னு உங்களோட தைஸில் தான் வைக்கிறாரு. நீங்கள் டக்குன்னு பார்க்குறீங்க, என்னோட அது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. என்ன அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே விண்டோ சைட் பார்த்துட்ருக்கீங்க. அவரோட ஹேண்ட் கியர் போடுது, உங்கள் தைஸில் வைக்குது. இதே தான் பண்ணிகிட்ருக்காரு. உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி இருந்துகிட்டு அதுக்கப்புறம் அவர் வச்சு இப்போ ஒன்றுமே உங்களுக்கு தப்பாக தெரியல, அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை ரொம்பவும் கிடையாது, அதே மாதிரி லைக் க்ளவுடியாக இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. இப்போது அதே மாதிரி மாலுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. நல்லா நிறைய இடத்துக்கு சுற்றி பார்த்துட்ருக்கீங்க. மாலுக்கு அழைச்சிட்டு போகிறாரு, தேட்டருக்கு போகிறீங்க, தேட்டரில் பேய் படம் பார்க்குறீங்க, பயப்படுறீங்க, அவரோட ஷர்ட்டுக்குள்ளே அப்படியே ஃபேஸை வச்சு புதைச்சிக்கிறீங்க, அம்மா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களை நல்லா டைட்டாக ஹக் பண்ணிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னது படம்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்றீங்க, ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. எல்லா ஸ்பான்சருமே அவர் தான். உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா லைக் குறைய வைக்கிறதுல எதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே தாராளமாக நல்ல மனுஷன் செலவு பண்ணுறாரு. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய கிஃப்ட்டெல்லாம் வாங்கி தராரு. இதை வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை, இதை பார்க்கும்போது உன்னை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்குது, நீ வச்சுக்கோ. என்ன ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ அதை நீங்கள் தான் வச்சுக்கணும், என்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரி அப்போ இதை வச்சுக்கோ, என்ன பார்க்குற மாதிரியே இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு இன்னொன்று ஒரு கிஃப்ட் எடுத்து கொடுத்துட்டாரு. சரி ஓகே தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே அதை வாங்கி வச்சுட்டிங்க. ஸோ இப்போ ஈவினிங் ஒரு அரௌண்ட் ஒரு 4:30 சம்திங் இருந்துகிட்ருக்கோம். இப்போது எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. காலையிலே சும்மா லைட்டாக அப்படி சொல்கிறது தான் லைக் 45 கிலோமீட்டர்ஸ் அந்த ஸ்பீடில் அந்த ஒரு ஸ்பீடில் தான் போயிட்டுருக்காரு. 45 அந்த மாதிரி போயிட்டுருக்காரு. ரொம்ப பொறுமையாக ஈஸியாக ரோட்டில் போயிட்டுருக்காரு. அவர் நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்ருக்கீங்க. ஏன்னா இந்த இதில் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட முடிவாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல. ஐயோ என்ன பிடிக்கலன்னு சொல்லிடுவாளா, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷன் அப்படியே ஒரு மாதிரி மனசில் பாரத்தோடையே இருந்துகிட்ருக்காரு. அவரோட ஹேண்ட் உங்களோட தைஸில் தான் இருக்குது. டக்குன்னு நீங்கள் அவரோட ஹேண்டை டக்குன்னு பிடிச்சிட்டிங்க. அவர் ஒரு நிமிஷம் அப்படியே உங்களை அப்படியே திரும்பி பார்க்குறாரு. என்னது ஏதோ வேணுமா? ஒன்றும் இல்லை அப்படி நீங்கள் சொல்கிறீங்க.
ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை அப்படியே இப்போ வந்து அவர் கீர் போடணும், அதனால் டக்குன்னு அந்த மனுஷன் கீர் எடுக்கிறாரு. அப்படியே அவரோட கையோடு சேர்த்து அப்படியே உங்கள் கையுமே அப்படியே கியர் பாக்ஸ்க்கு வருது. ஸோ போட்டு அடுத்த செகண்ட் அப்படியே உங்கள் தைஸில் வைக்கிறாரு. அந்த தைஸோடு சேர்த்து உங்கள் கையுமே அப்படியே வந்து உட்காந்துருக்கு. அவர் சாரி டு டூ திஸ் பையன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிஸ் பண்ணுறாரு. நீங்கள் அப்படியே அவரோட ஐஸே பார்த்துட்ருக்கீங்க. அன்பே அன்பே உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் விட்டு செல்லாதே கண்ணே கண்ணே நீளும் காலம் வேண்டும் வாராயோ அருகிலே பூவே காதல் போக்கும் பூவே சாரல் வீச ஈரம் என்னை கொஞ்சம் மழையில் உன் வாசம் கெஞ்சம் நெஞ்சம் உன்னை கெஞ்சும் புலரும் காலை வேண்டாம் இரவின் குளிரே என்னை கொள்ளாதே. சாரி, எனக்கு தெரியும் நான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறாரு. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, டக்குன்னு அவரோட இயர்ஸ் கிட்ட அப்படியே ஹேண்ட் வச்சுட்டு, ஏன் உன் இயர்ஸ் ரொம்ப பிங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இயர்ஸ் அப்படியே கவர் பண்ணுறாரு. ப்ளஷ் ஆகுறியா என்ன அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிறாரு. டக்குன்னு நீங்கள் அவரோட தைஸில் அப்படியே ஹேண்ட் வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஹேண்ட் உங்களோட ரைட் அவரோட தைஸில் இருக்கும். டக்குன்னு அந்த கையை அப்படியே பார்க்குறாரு. அப்படியே உங்களை ஒரு நிமிஷம் அண்ணாடுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவருக்கு அப்படியே கிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படிங்கிற மாதிரி மனுஷன் ஷாக்கு. திரும்பி அந்த மனுஷன் விடுவாரா அவருமே உங்களுக்கு நல்லா கிஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ கிஸ்ஸஸ் கொஞ்சம் டீப்பராக போயிட்டே இருக்குது. பின்னாடி போகலாமா அப்படின்னு அந்த மனுஷன் சொல்கிறாரு. அப்படியே நீங்கள் சொல்கிறீங்க. டக்குன்னு அப்படியே உங்களை பின்னாடி கையை பிடிச்சி கிராப் பண்ணி இழுத்துட்டாரு. நீங்களும் அவருமே பேக் சீட்டில் உட்காந்துட்ருக்கீங்க. அப்படியே லைக் அவரோட தைஸில் அப்படியே நீங்கள் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு அங்கங்கே கிஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. அந்த மழையே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை நல்லா பெய்யுது. அப்படியே உங்கள் விண்டோஸில் எல்லாம் ஃபாகு க்ரியேட் ஆகிட்டு. ஸோ நல்லா மழை பெஞ்சதுன்னா அப்படியே ஒரு மாதிரி பனிமூட்டமாக நம்ம கண்ணாடிலாம் போய்ட்டு, ஸோ தட் என்ன இருக்குதுன்னு கூட நம்ம இது பண்ணாலுமே தெரியாது. அந்த மாதிரி ஃபாக்லாம் நல்லா க்ரியேட் ஆகிட்டு. ஸோ இப்போது நீங்கள் அவருக்குமே நீங்கள் நல்லா கிஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ ஃபர்தராக அப்படியே அவரோட அந்த ஷர்ட்ஸ் அப்படியே ரிமூவ் பண்ணுறீங்க. அதே மாதிரி அவருக்கு இன்றைக்கி நீங்கள் போட்ட ட்ரெஸ் பிடிச்சிருக்கு. ஸோ அதை பொறுமையாக அவரை வந்து அவங்களோட ஷோல்டர் இருக்கும்ல, அதை டக்குன்னு அப்படியே விரிக்கிறாரு பாருங்க. பார்த்தா உங்களோட அந்த ஸ்லிப் அண்ட் ப்ரைசஸ் தெரியுது. ஸோ அந்த இதில் அழகாக அவர் பொறுமையாக அப்படியே லைட்டாக ஒரு அழகாக கிஸ் பண்ணுறாரு. ஸோ அவரோட ஃபேஸ் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ரொமான்டிக்காக அப்படியே மாறிடுச்சு. லைக் அவரோட இயர்ஸு தென் வந்து நெக் எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி பிங்கிஷாக போயிடுச்சு மனுஷனுக்கு. நீங்கள் அப்படியே அவரே பார்த்துட்டு நீங்களுமே அவருக்கு அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் அன்ராப் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே பொறுமையாக நீங்களும் அங்கங்கே கிசஸ் பண்ணுறீங்க. ஸோ ஃபைனலி உங்களுக்கும் அவருக்கும் மேக்கப் முடிஞ்சு போயிருக்கும். ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக நீங்கள் அவரை பார்க்குறீங்க. அவர் வந்து உங்களை நல்லா டைட்டாக ஹக் பண்ணியிருக்காரு. மழைக்கு அதுக்குமா அப்படியே நல்லா எதமாக இருக்கிற மாதிரி இருந்துகிட்ருக்கு. நீங்கள் அவரை நல்லா டைட்டாக ஹக் பண்ணிவிட்டு நீங்கள் அவரை அப்படியே பார்த்துட்டு ஓய் தேவாங் அப்படிங்கிறீங்க. என்னவாயா அப்படிங்கிறாரு. எப்படி முந்தா நேற்று பார்த்தேன், நேற்று வெளில அழைச்சிட்டு போனேன், என்னைக்கு இது, நாளைக்கு என்ன கல்யாணமா, பண்ணிடலாம் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கடா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படியா சொல்கிற அப்படிங்கிறாரு. அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. தெரியலையே, இது வரைக்கும் நான் ஃபாஸ்ட்டாக 30 வயசு வரைக்கும் இருந்ததில்லை அப்படின்னு சொல்கிறேன். 30 வயசா உனக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆமாம் அப்படிங்கிறாரு. அட பாவி, உனக்கு எனக்கு 10 வயசு முன்ன பின்னடா பொறுக்கி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஜஸ்ட் 10 years அப்படிங்கிறாரு. நீங்கள் அப்படியே அவரோட வயசில் நல்லா காலை அப்படியே போட்டுட்டு தேவங்க அப்படிங்கிறீங்க. லவ் யூ. அவர் அப்படியே உங்கள்கிட்ட ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு திரும்பி சொல்லு
தேவங்க லவ் யூ டோடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பொறுமையாக ஜென்ரலாக ஒரு கிஸ் பண்ணுறாரு. ஆனால் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லவ் யூ சொல்கிறதே ஆள் நீ தாண்டி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. தேங்க்யூ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஐயோ காரில் யாராவது எட்டி பார்த்துருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருக்காது எல்லாமே தெரிஞ்சிடும்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஃபாகு க்ரியேட் ஆகிருக்கு, அதனால் தெரியாது. நம்ம வைப் பண்ணால் தான் தெரியும், வெளியிலேருந்து வைப் பண்ணி பார்த்தாலுமே தெரியாது. உள்ள ஃபாகு க்ரியேட் ஆகிருக்குடி அப்படிங்கிறாரு. அப்பா உனக்கு 40 கண்ணடாடாயே, அப்பா மனுஷனா நீ, இதுக்குன்னு இப்படியா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவர் பொறுமையாக எழுந்துட்டு அப்போ இனிமே டேட் போகலாம்ல, முதல்ல எங்கள் அம்மா கிட்டே போன்னு கேளு, எல்லாம் முடிஞ்சிச்சு வர, எப்போ வேணாலும் நான் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முதல்ல கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன வேணால் பண்ணுற வழியாக பாரு, புரியுதா? அதுக்கு என்ன கேட்டுடலாண்டிட்ட அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என் வாழ்க்கையில் நீ 3 days வந்ததாக இருந்தாலும் என்னோடய ஒட்டுமொத்த மெமரிஸும் அப்படியே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ண மாதிரி இருக்குது. தியேட்டர், பீச்சு, ட்ரெயினு, எதுவுமே என்னால் மறக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்னாலேயும் தான், நான் இப்படி இந்த வயசில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தெரியல, உன்னை பார்க்கணும் அந்த கொடைக்குள்ளே இருக்கிறோம் ஃபேஸை பார்க்கணும்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஒரு வழியாக பார்த்துட்டேன். என்ன லவ் யூடி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்களே அவரை நல்லா டைட்டாக ஹக் பண்ணிட்டு லவ் யூ டூடா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அல்லதான் கைஸ், அதான் நான் சொன்னேன் ஷார்ட்டாக முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஷார்ட்னா ரொம்ப ஷார்ட் கிடையாது, 45 minutes நான் 1 ஷாட் போட்டிருக்கேன் தான். பரவாயில்ல, நான் சொல்கிற டைமிங்கில் நான் முடிச்சிட்டேன். ஓகே, ஸோ அவ்வளோதான் கைஸ், ஹாப்பி என்டிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நிக்கோ நீ